வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜான் டீர் 5050D டிராக்டர் செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் வண்டிங்க. 2021 மாடல், 50 ஹெச்பி வரும். 3530 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக் 40% வரும், ஃப்ரண்ட் 20% வருங்க. TN 70 ரெஜிஸ்ட்ரேஷன். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹோக் பெட்டும் இருக்குது. புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரீன் சிஸ்டம் ரொட்டாவேட்டர், 42 பிளேடு ரொட்டாவேட்டர், 2021 மாடலுங்க. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா 40% கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 கலப்பை 9 கலப்பை இருக்குங்க. 9 கலப்பை பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் டைப் கலப்பை தெளிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரியம் விதைக்கக்கூடிய கலப்பை சேல்ஸ்க்கு இருக்குங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி அருகில் சூளகிரி அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்த செட்டுக்கும் சேர்த்து 6,20,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது சின்ன வித்தியாசத்தில் முடிச்சிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது ஜான் டீர் டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.